டீகோடிங் த ஸ்ட்ரேஞ்சஸ்ட் சீக்ரெட் 31 நிமிஷம். ஆனால் அந்த 31 நிமிஷமும் இட் இஸ் ஜெம்ஸ். உள்ளே இருக்கிறது அவ்வளோ ஒரு ட்ரெஷர் மாதிரி நான் சொல்லுவேன். வெறும் 31 மினிட்ஸில் இந்த மனுஷன் வந்து இவ்வளோ வருஷம் நம்ம படிச்சிருக்கிற செல்ஃப் ஹெல்ப் புக்கில் எல்லாத்தையுமே வந்து இதுலேயே சொல்லிட்டார். அண்ட் அந்த ஒரு 31 மினிட்ஸை I don't believe in this concept of like ஒரு வாட்டி what is the best advice that you can give. ஒரே ஒரு வாட்டி கேட்டோடனே நம்ம லைஃப்பில் மாறிடாது. No, it's not going to happen. ரிப்பீட்டடாக நம்ம கேட்கும்போது தான் our life will change. And in the 31 minutes there are many nuggets like this, many gems like this. And என்னோட இன்டென்ஷன் இந்த வீடியோஸ் க்ரியேட் பண்ணுறது என்னென்னா, நம்ம இந்த ஏர்ல் நைட்டிங்கேலோட ஸ்ட்ரேஞ்சஸ்ட் சீக்ரெட் அந்த 31 மினிட்ஸை எடுத்து ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டாக லெட்ஸ் அனலைஸ் வாட் ஹீ இஸ் டாக்கிங் அபவுட். ஸோ இந்த வீடியோ வந்து இட்ஸ் கோன் பி த ஃபர்ஸ்ட் வீடியோ அண்ட் தொடர்ந்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ப்ளீஸ் லிசன் டு இட் அண்ட் லெட்ஸ் ஸ்டார்ட். ஸோ எடுத்தோடனே ஏர்ல் நைட்டிங்கேல் என்ன சொல்கிறாருன்னா, ஐ வுட் லைக் டு டெல் யூ அ ஸ்ட்ரேஞ்சஸ்ட் சீக்ரெட் இன் திஸ் வேர்ல்டு. ஆல்பர்ட் ஷ்வைட்ஸ்னர் அப்படிங்கிற ஒருத்தரை வந்துட்டு இன்டர்வியூ பண்ணும்போது இன் லண்டன் பீப்புள் ரிப்போர்ட்டர் வந்து கேட்டிருக்காங்க, டாக்டர் வாட்ஸ் ராங் வித் மென் டுடே அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டப்போ அந்த டாக்டர் கொஞ்சம் சைலண்ட்டாக வந்துட்டு ஹி செட், மென் சிம்ப்ளி டோன்ட் திங்க். அண்ட் இந்த ஒரு விஷயத்தை தான் ஸ்ட்ரேஞ்சஸ்ட் சீக்ரெட்டில் இன்டெப்த்தாக பேசியிருக்காங்க. என்னென்னா, மென் சிம்ப்ளி டோன்ட் திங்க். இந்த ஒரு கான்செப்டே எடுக்கலாமே. நம்ம சொல்லுவோம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நான் யோசிக்கிறேனே அப்படின்ட்டு. பட் டு வி ரியலி திங்க்? திங்க்குங்கிற ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி நான் ஒரு வீடியோ ஒன்று கேட்டிருந்தேன் பாப் ப்ராட்கரோடது. அவர் என்ன சொன்னார்னா, நம்ம டெய்லி ஆக்டிவிட்டிஸ் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, காலையில் எந்திரிக்கிறோம், இது பண்ணுறோம் அது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து 24 மணி நேரம் அப்படியே டப்புன்னு ஓடி போயிடுது. இஃப் வி ஆர் ரியலி அவேர், வில் வி டூ த திங்ஸ் தட் வி டூ? நான் நிஜமாகவே அவேராக இருந்தேன்னா நான் அந்த ஜங்க் ஃபுட் சாப்பிடுவேனா? நான் டைம் வேஸ்ட் பண்ணுவேன்னா? நான் நிஜமாகவே அவேராக இருந்தேன்னா won't I plan my actions? Before taking a step, before speaking, won't I plan? So, do we really think, or are we in a loop of pre-programmed activities? ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணணும், நம்ம முடிவே பண்ணி வச்சிட்டோம், அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம்னா தான் நம்ம சிந்திக்காமல் யோசிக்காமல் செய்வோம். டோன்ட் யூ அக்ரி ஆன் திஸ்? ஹவு மெனி ஆஃப் யூ ஹூ ஆர் லிசனிங் டு திஸ் வீடியோ ரைட் நவ் ஹவ் பிளான் தேர் டே? 12 o'clock நான் இது பண்ணுவேன், 1 o'clock இது பண்ணுவேன், 2 o'clock இது பண்ணுவேன், 3 o'clock இது பண்ணுவேன், 5 o'clock இது பண்ணுவேன்னு சொல்லி நம்ம டைம் பிளாக் பண்ணலன்னா நம்ம என்ன வேணால் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி எத்தனை பேர் ப்ரையாரிட்டி லிஸ்ட் எழுதுனீங்க? இன்றைக்கோட 3 ப்ரையாரிட்டி, இது 3 முடித்தா போதும் அப்படிங்கிறது எத்தனை பேர் பண்ணீங்க? இஃப் யூ ஹவ் டன் இட், இட்ஸ் பிரில்லியன்ட். நீங்கள் வந்து வேறு லெவல். பட் இஃப் யூ ஹவன்ட் டன் இட், திங்க் அபவுட் திஸ். டூ வி திங்க்? மென் சிம்ப்ளி டோன்ட் திங்க் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஆல்பர்ட் ஷ்வைட்சர், ஹீஸ் அ நோபல் ப்ரைஸ் வினர், ஹீஸ் சேயிங். ஸோ அதுக்கப்புறம் வாட் ஹீ சேஸ் இஸ், வி லிவ் இன் அ கோல்டன் ஏஜ். ஏர்ல் நைட்டிங்கேல் வந்து அமெரிக்காவை வந்து பெரிய விஷயமாக சொல்கிறார். ஹீ சேஸ் லைக், திஸ் இஸ் அன் எரா தட் மேன் ஹேஸ் லுக் ஃபார்வர்ட் டு, ட்ரெம்ட் ஆஃப் அண்ட் ஒர்க் டுவர்ட்ஸ் ஃபார் 1000 of years. பட் சின்ஸ் இட்ஸ் ஹியர், வி பிரிட்டி வெல் டேக் இட் ஃபார் கிராண்டட். இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை பாருங்களேன், ஒரு சிங்கிள் கிளிக்கில் உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷனாலும் கிடைக்கும். என்ன இன்ஃபர்மேஷன், ஹவு டு பில்ட் ராக்கெட்டும் கண்டுபிடிக்கலாம், ஹவு டு மேக் அ டோனட்டுன்னு கண்டுபிடிக்கலாம், வடை எப்படி பண்ணுறதுன்னு கண்டுபிடிக்கலாம். பட் வி ஆர் லிவிங் இன் தட் வாஸ்ட் set of knowledge, we can do anything. We are living in this golden age that a lot of people have dreamt of, but pretty much when we are here, we have taken it for granted. He says we live in America. Our America பத்தி பேசுறாரு. But if we consider this to this time, இவர் 1960 அது பேசியிருக்காரு. But if we consider this to this time, he says we live in the richest land that ever has existed, a land of abundant opportunity for everyone. This is valid right now. எல்லாத்துக்குமே அபண்டன்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எனக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறான்னு யாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. இப்போது உனக்கு திறமை இருந்தால் நீ கண்டுபிடிக்கலாம், உனக்கு திறமை இருந்ததுன்னா நீ என்ன வேணால் பண்ணி சம்பாதிக்கலாங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் லிஸ்ட் வி ஹேவ். He says this example, let's take 100 men who start even at the age of 25. Do you have any idea what will happen to those men by the time they are 65? 25 at the age of
25 ஒரு 100 பேர்த்த எடுத்துனா அவங்க 65 வயசு ஆகும்போது what will happen? These 100 men who all start even at the age of 25 believe they are successful, but by the time they are 65, 1 will be rich, 4 will be financially independent, and 5 will be still working, and 54 will be broke. 100 பேத்துல ஒரே ஒருத்தன் தான் ரிச் ஆவான். ரிச்னா என்ன? Where he doesn't work for money. He works for the joy of working. And the 4 will be financially independent. Okay, காசு பேங்க்கில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஐ ஆம் செக்யூர்ட் அப்படிங்கிறது யோசிக்கிறது வெறும் 4 பேர் 100 பேர்த்தில். 5 பேர் இன்னமும் வேலை பண்ணிகிட்டு இருப்பாங்க, அண்ட் 54 பேர் will be broke. They'll be again working but in a very menial job, running. What happened to this 100 men? At the age of 25 எல்லாத்துக்குமே நான் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னு நினச்சவங்களோட அந்த டிசைர் என்னாச்சு? வாட் ஹேப்பன்ட் அப்படிங்கிறத he goes inside and he says, why is there a large disparity between these men, what they intended to do and what they actually accomplished? What he says is, when we say about 5% achieve success, we have to define success. Successனா என்னங்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு we will have to know. Successனா எல்லாத்துக்குமே ஒரு விஷயம், அது நான் தெளிவாக சொல்லிடுறேன். But what he says success is, and here's the definition I have been able to find. Success is the progressive realization of a worthy ideal. கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருக்கும், பட் பாஸ் பண்ணி படித்தனா இட்ஸ் வெரி டெப்த். அதனால தான் இந்த ஹோல் 31 minutes நான் டைசெக்ட் பண்ணி பேசுகிறது இதனால தான். ஒவ்வொரு வேர்டு, ஒவ்வொரு சென்டென்ஸும் இட்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட். சக்ஸஸ் இஸ் த ப்ரொக்ரெசிவ் ரியலைசேஷன் ஆஃப் அ வர்த்தி ஐடியல். சக்ஸஸ்னா ஐடியல் அப்படிங்கிற ஒரு வேர்டை, அதோட I just went and googled and find out what is the meaning of it. Ideal means satisfying one's conception of what is perfect and most suitable. What he says is success என்னன்னா, நீ ஒரு டீச்சர் ஆகணும் நீ நினச்சன்னா அந்த டீச்சிங் ப்ரொஃபஷனை நீ தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தனா தட் இஸ் சக்ஸஸ். வர்த்தி ஐடியல், உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை எந்த தடையுமே இல்லாமல் ப்ரொக்ரெசிவாக, இஃப் யூ ஆர் டூயிங் இட் ஆன் அ கன்சிஸ்டன்ட் பேசிஸ், யூ ஆர் சக்ஸஸ். Bob Proctor, 65 years, he's been doing this research, and now he's no more. He passed away on 2021, I think. He said, இன்னைக்கு அவரோட ஆடியோ கேட்டிருக்கும்போது, he simply said, find out what you love to do and give your life for it. That's it. Find out what you love and give your life for it. All the great men have done this. I am also doing it. I encourage you also to do that. Again, I'll say this. Success is the progressive realization of a worthy ideal. What do you think is ideal? What do you think you should do in this lifetime? Are you doing it on a daily basis? This is a question that you should ask yourself. Great. So, இன்னைக்கு இது போதும். Next video we'll go in depth. And I want to tell you guys one more thing also. I am not regularly posting videos. So, என்னோட பிளேலிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா I think there's more than ஒரு 400 to 500 videos இருக்கும். So, go there and listen to all those videos. Those are golden nuggets. ஏகப்பட்ட books எடுத்து dissect பண்ணி we have spoke. So, if you think I am not consistent in speaking, நிறைய நாள் வீடியோ போடுறதில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா, and the reason why I don't do it is because I've already done plenty of things. ஒரு கட்டத்துக்கு மேலே there's nothing more to speak about, and if only there is something very very important to speak about, I come here and speak. இல்லாட்டி I don't want to waste your time. So, இப்போ நான் போய் பார்த்த உடனே I think it's more than 384 videos இருக்குது, which I've been posting for the past 5 years or something. So, on the playlist open பண்ணி பார்த்தீங்கன்னா there are plenty of playlists. Click which you want the most and just start to look at them. And in the series of Strangest Secret, we will continue. Next video we'll go in depth. Great. So, I'll meet you guys in the next video.